வணக்கம். அந்த காலத்தில் இந்த பூசணிக்காய் வச்சு வத்தல் அடிக்கடி செய்வாங்க. எல்லாரும் மறந்துட்ட இந்த காலத்தில் நான் இந்த பூசணிக்காய் வச்சு வத்தல் எப்படி செய்ய போகிறேன், எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. பூசணிக்காய் தோலை நல்லா சீவிட்டு கழுவி எடுத்து அதை நல்லா சீவலில் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய் 2 கிலோ அளவுக்கு இருக்குது. இப்போ நான் இது 1/2 கிலோ உளுத்தம்பருப்பு இதிலேயே சேர்த்து நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இதை இப்படி நல்லா கிளறி வச்சிடணும். இந்த பூசணிக்காயிலே இந்த உளுந்து ஊறணும். ஊற வச்ச உளுத்தம்பருப்பை நல்லா ஒரு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். தண்ணியே தெளிக்காமல் தான் அரைச்சி எடுக்கணும். நல்லா நெஞ்சு வருது. இதற்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் சோம்பும் எடுத்து தனியாக மிக்சியில் நல்லா அரைக்கணும். ஏன்னா நம்ம அதை கிரைண்டரில் போட்டாக்கா சரியாக மெய்யாது. அது ஏன்னா அது பல்ஸ் மோடில் தான் நம்ம அரைச்சி எடுப்போம். அதனால் இதை தனியாகவே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லாவே மழன்னு அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் இதில் சேர்த்துடணும். பொடியாக நறுக்கின கறிவேப்பிலையும் இதில் சேர்த்துடணும். ஒரு வெள்ளை துணியை நினச்சி இதை மாதிரி நம்ம வத்தல் வச்சுட்டு வரணும். நல்லா அழகாக வத்தல்லாம் போட்டு காஞ்சின்ட்டுருக்கு. இது அப்படியே 2 நாள் காயணும். பூசணிக்காய் வத்தல் நல்லா சருகாக காஞ்சி போச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிடணும். இது சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்றதை பார்க்கலாமா? ஊட்டச்சத்து ரொம்ப நிறைந்தது. இதில் விட்டமின் சி, இரும்பு சத்து, மெக்னீஷியம் போன்ற எல்லா சத்துக்களும் அடங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. இது மழை நாளில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம இதை வத்த குழம்பு இதை வறுத்து போட்டு வத்த குழம்பு செய்யலாம். இல்லை வேறு ஏதாவது 1-2 காய் கூட சேர்ந்து இதை குழம்பு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை மேலே ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.